ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கான்செப்ட் என்ன அப்படின்னா 12th ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம். 11th ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் ப்ராப்ளம். ஸோ ப்ராப்ளம் நம்பர் 1.14. ஓகேங்களா? ஸோ இன்னும் ஒரு ப்ராப்ளம் தான் இந்த சாப்டரில் இருக்குது. ஃபஸ்ட்டு சாப்டர் நேச்சர் ஆஃப் ஃபிசிக்கல் வேர்ல்டு அண்ட் மெஷர்மெண்ட்டில் நம்ம இருக்கிறோம். ஸோ செஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், நெவர் ஸ்டாப் லேர்னிங் பிகாஸ் லைஃப் இஸ் நெவர் ஸ்டாப் டீச்சிங். ஸோ ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, செக் த கரெக்ட்னஸ் ஆஃப் தி ஈக்குவேஷன் half of mv squared equal to mgh. ஸோ இது ஒரு கைனெட்டிக் எனர்ஜியோட ஃபார்முலா, இது பொட்டன்ஷியல் எனர்ஜியோட ஃபார்முலா. ஸோ ஜென்ரலாக இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் சேமான்னு கேட்குறாங்க. எது படி அப்படின்னா டைமென்ஷனல் அனாலிசிஸ் மெத்தட் படி. ஸோ டைமென்ஷன் அப்படின்னு சொல்லும்போது எல்லா ஃபிசிக்கல் ஃபார்முலாவுக்குமே, ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய எல்லா ஃபார்முலாவுக்கும், எல்லா ஃபிசிக்கல் குவான்டிட்டிக்கும் நமக்கு டைமென்ஷனல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ அப்போ அந்த டைமென்ஷனல் மெத்தட் படி, அந்த டைமென்ஷனல் ஃபார்முலா படி இது ரெண்டுமே ஈக்குவலான்றது தான் கொஸ்டின். ஸோ டைமென்ஷனல் ஃபார்முலா அப்படின்ற அந்த விஷயத்தை நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் அதோட லிங்க் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அந்த ஃபார்முலா எல்லாமே ஒரு டேபிளே நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்க. டேபிள் நம்பர் 1.11 இருக்குது. ஸோ எல்லா ஃபார்முலாவுக்குமே நமக்கு டைமென்ஷனல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை அந்த டேபிளில் கிளியராக கொடுத்துருப்பாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம இந்த ஃபார்முலா சால்வ் பண்ணும்போது நம்ம ஜென்ரலாக பேசிக் பார்த்தே பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், கைனெட்டிக் எனர்ஜி half of mv squared. ஓகே, ஸோ ஹாஃப் நியூமரிகளுக்கு டைமென்ஷனல் கிடையாது. ஸோ இப்போ இதுக்கு விட்டுறலாம். ஸோ பேலன்ஸ் என்ன இருக்குது? எம். ஸோ எம்மோட டைமென்ஷனல் கேபிட்டல் எம், அதை அப்படியே எழுதிக்கோங்க. வி ஸ்கொயர்ட் வெலாசிட்டின்றது நமக்கு என்ன தெரியும்? டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆர் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். டி பை டி அப்படின்னு சொல்லுவோமா? டிஸ்டன்ஸ் ஆர் டிஸ்பிளேஸ்மெண்ட் பை டைம். கரெக்டாக? ஸோ அப்போ இந்த டிஸ்டன்ஸ் அப்படின்றது ஒரு டைப் ஆஃப் லென்த்து தான். கிளியர்? ஸோ அப்போ இது எல். டி அப்படின்றது எனக்கு கேபிட்டல் டி. அப்போ அதுக்கும் ஒரு ப்ராக்கெட் போடணும். ஸோ இதை மேலே எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா எல் டி பவர் -1 அப்படின்றது தான் நமக்கு வெலாசிட்டியோட டைமென்ஷனல் ஃபார்முலா. ஸோ இப்போ இங்கே அதை சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா எல் டி பவர் -1 ஸ்கொயர் இருக்குது. ஸோ அதனால் நான் ஸ்கொயர் போட்டுக்கிறேன். கிளியர்? ஸோ அதே மாதிரி எம்ஜிஹெச்சுக்கு நம்ம எழுதிடலாம். ஸ்மால் எம், ரைட்? ஸ்மால் எம்ஜிஹெச். ஃபஸ்ட்டு இதே நம்ம சால்வ் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே போகலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இது எம்மு. ஸோ எல் ஸ்கொயர் அப்படியே போட்டுடலாம். டி பவர் -1. அப்போ இது உள்ளே வந்துடும். இந்த ஸ்கொயருன்றது ரெண்டுத்துக்கும் காமன் தானே. அப்போ டி பவர் -2ன்னு எழுதிடலாம். ஸோ அப்போது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா எனக்கு பொட்டன்ஷியல் எனர்ஜிக்கு எல் ஸ்கொயர் டி பவர் -2 தான் எனக்கு ஃபார்முலா. அப்போ இது ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுப்போம். இது மாதிரி இங்கே கிடைக்குதான்றதை செக் பண்ணிடலாம். ஸோ அப்போ எம்ன்றது இங்கே கேபிட்டல். ஸோ கேபிட்டல் எம். ஆக்சிலரேஷன். ஸோ ஆக்சிலரேஷனோட ஜென்ரல் ஃபார்முலா என்ன? ஆக்சிலரேஷன் வில் பி ஈக்குவல் டு வெலாசிட்டி பை டைம். ஸோ வெலாசிட்டி அப்படின்றது இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம், எல் டி பவர் -1. கரெக்டாக? ஸோ அப்போ டைம் அப்படின்றது டி. ப்ராக்கெட் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட்ன்றது ரொம்ப முக்கியம். டைமென்ஷனில் மென்ஷன் அந்த டைமென்ஷனல் அப்படின்ற அந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஸ்கொயர் ப்ராக்கெட்டே போடுறோம். ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த டீயை மேலே எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா எல் டி பவர் -2ன்னு ஆகிடும். கரெக்டாக? இது வந்து ப்ளஸ், இதோட பவர் வந்து 1. இது மேலே வந்ததுன்னா -1ன்னு ஆகிடும். ஸோ அப்போ -1 -2. ஸோ அதெல்லாம் பேசிக்கு. ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ ஆக்சிலரேஷன் இங்கே எழுதணும் அப்படின்னா எல் டி பவர் -2. கரெக்ட்? இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருலாம். ஓகே, இப்போ ஹெச் அடுத்து. ஹெச்ன்றது இட்ஸ் அ ஹைட். அப்போ ஹைட்டுன்னு சொல்லும்போது இட் இஸ் ஆல்சோ அனதர் டைப் ஆஃப் லென்த்து அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ அப்போது இதையும் நான் எல்லுன்னு மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இங்கே 2 எல் இருக்குது. அப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரே எல்ல எழுதிடலாம். எம் எல் ஸ்கொயர் டி பவர் -2. ஸோ இவ்வளோ தான் இந்த எம்ஜிஹெச்சோட டைமென்ஷனல் ஃபார்முலா. ஸோ இப்போ இது ஈக்குவேஷன் 2. அப்போது ரெண்டும் சேமாக இருக்கா? எம்எல் ஸ்கொயர் டி பவர் -2, எம்எல் ஸ்கொயர் டி பவர் -2. ஸோ அப்போ 1 ஈக்குவல் டு 2. ஸோ அப்போ ஹென்ஸ் ப்ரூவ்டுங்க. கரெக்ட்? ஸோ தேர்ஃபோர் 1 ஈக்குவல் டு 2. அப்படி இல்லைன்னா half of mv ஸ்கொயர் வில் பி ஈக்குவல் டு mgh. அவ்வளோதான், வெரிஃபைட். ஸோ டவுட் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ அண்ட் காட் பிளஸ் யூ ஆல்.